மார்னிங் 9:00 இன்னைக்கு ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அத வச்சு சூப் தான் ரெடி பண்ணிட்டுருக்கேன். இனிஷியலா பாயா வைக்கலான்னு தான் நெனச்சேன். ஆனா எல்லாருக்கும் கோல்டு இருந்ததுனால, சரி சூப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிட்டுருந்தேன். ஆயில்ல சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 பச்சை மிளகாய், கைப்பிடி புதினா, கொஞ்சமா கருவேப்பில போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வீட்ல அரைச்ச மிளகாத்தூள் போட்டு தண்ணிய ஊத்தி நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். மசாலாக்கு 1 ஸ்பூன் பெப்பர், சோம்பு, சீரகம், தனியா போட்டு நல்லா பேஸ்ட் மாரி அரைச்சு எடுத்துக்கணும். இப்ப இந்த பேஸ்ட்ட கொதிக்கிற ஆட்டுக்கல்ல ஊத்தி, லாஸ்ட்டா 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நம்ம ஒரு 10 விசிலுக்கு விட்டு எடுத்துக்கணும். லாஸ்ட்டா கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணிட்டோம்னா, அல்டிமேட்டா இருக்கும் ஸ்மெல்லு. பாயா தான் இடியாப்பத்துக்கு வச்சு சாப்பிடுவாங்கன்னு நெனச்சேன். ஆனா என் தம்பி இந்த சூப்ப இடியாப்பத்துக்கு வச்சு சாப்பிட்டான். அவ்ளோ டேஸ்ட்டா இருந்துச்சு. நீங்களும் இது மாரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னால தான் சாப்பிட முடியல. பல்லுக்கு பிரேசஸ் போட்டதுனால. அதனால ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். என்னோட வீடியோ புடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்களேன். பாய் பாய்.